Hi guys, welcome to my channel HS Gold. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சூப்பரான பால்கோவா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மறக்காம வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சூப்பரான டேஸ்டான பால்கோவா செய்ய முடியும். நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் தவா வந்து எடுத்துர்க்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா 1/2 லிட்டர் பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து அதிகமா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 1/2 லிட்டர் பால் வச்சு தான் வந்து செய்ய போறேன். பாத்தீங்கன்னா இத நல்லா ஃபாஸ்ட் ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டு கொதிக்க விடுங்க. பால் பொங்கி வருது. கரெக்ட்டா உங்களுக்கு பால் பொங்கும்போது நீங்க வந்து கம்மி பண்ணிட்டு கிளறி விட ஆரம்பிச்சிருங்க. பாருங்க நான் வந்து கரண்டி விட்டு கை விடாம கிளற போறேன். உங்களுக்கு சைடுல எல்லாமே பிடிச்சுக்கும். சோ அதனால நீங்க வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சிட்டு கிளறிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பால் நல்லா வந்து கட்டி ஆகணும். கட்டி ஆகுற வரைக்கும் நீங்க வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ் வரைக்கும் நீங்க வந்து கிளற வேண்டியது வரும். பாருங்க நான் வந்து அடியில வந்து நமக்கு எல்லாமே பிடிக்குது. சோ அதனால அது அடி பிடிக்காம நம்ம கிளறணும். நான் இந்த டைம்ல வந்து 1 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நெய் அதிகமா வேணும் அப்படினா நீங்க வந்து 2 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து 1 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நீங்க mix பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்க இப்போ வந்து நல்லா வந்து உங்களுக்கு கொதிச்சு வருது. நீங்க வந்து ஸ்லோ ஃப்ளேம்லயே வச்சிருந்தாலும் உங்களுக்கு நல்லா வந்து அடி பிடிக்கல ஆரம்பிக்கும். சோ அதனால நீங்க கை விடாம கிளறிக்கிட்டே இருங்க. எல்லா சைடுமே நல்லா வந்து உங்களுக்கு கொதிச்சு வருது. சோ இந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படினா சுகர் வந்து இப்ப ஆட் பண்ண போறோம். நம்ம சுகர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து ஆட் பண்ண போறது இல்ல. கம்மியா தான் ஆட் பண்ண போறோம். பால் வந்து நல்லா இப்போ உங்களுக்கு லைட்டா வந்து திக்னஸ் நல்லா வந்திருக்கு. கட்டியா இருக்கு. இந்த டைம்ல நான் வந்து 2 ஸ்பூன் மட்டும் தான் வந்து சுகர் ஆட் பண்றேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமா வேணும் அப்படினா நீங்க வந்து அதிகமா கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லனா கம்மியா கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க நான் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கை விடாம கிளறிக்கிட்டே இருக்கேன். சுகர் போட்டோனே உங்களுக்கு இன்னும் நல்லா கட்டியாகும். சோ அதனால கை விடாம கிளறுங்க. பாருங்க லைட்டா வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம 1 ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். பாருங்க நான் 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிட்டு லைட்டா வந்து கிளறி விட போறேன். உங்களுக்கு அந்த நான்ஸ்டிக் தவால பிடிக்காம அழகா வந்து திரண்டு வந்திருக்கு பாருங்க. இதுதாங்க பதம் கரெக்ட்டா இருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம வேற ஒரு பிளேட்ல மாத்தி வச்சுக்கலாம். பாருங்க ரொம்பவே சூப்பரான நம்மளோட பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இத கண்டிப்பா உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பரா வரும். ட்ரை பண்ணிட்டு எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கமெண்ட்ட போஸ்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபியோட சந்திக்கலாம்.